தஞ்சை மாவட்டத்தில் கும்பகோணம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் கடந்த சில நாட்களாக பரவலாக மழை பெய்து வருகிறது. நள்ளிரவில் பெய்ய தொடங்கிய மழை விடிய விடிய சாரல் மற்றும் கனமழையாக பெய்து வருகிறது. இந்த நிலையில் தெற்கு அந்தமான் பகுதியில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதனால் தமிழகத்தில் தஞ்சை மாவட்டம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அதன்படி கும்பகோணம் பகுதியில் நேற்று காலை முதலே வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. தொடர்ந்து காலை 11 மணிக்கு சிறிது வெயில் அடிக்க தொடங்கிய நிலையில் மீண்டும் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. மதியம் 2 மணி அளவில் மழை பெய்ய தொடங்கியது. தொடர்ந்து பரவலாக மழையாக பெய்து வந்தது. இதனால் மோதிலால் தெரு, காமராஜர் சாலை, மகாமகக்குளம் 4 கரைகள், அரசு பெண்கள் கல்லூரி செல்லும் சாலை, ரயில் நிலையம் செல்லும் சாலை உள்ளிட்ட சாலைகளில் தண்ணீர் தேங்கி நிற்கிறது. கும்பகோணம் புதிய மற்றும் பழைய பஸ் நிலையங்களில் ஆங்காங்கே தண்ணீர் குளம் போல் தேங்கி காணப்பட்டது. இந்த மழையால் கும்பகோணத்திற்கு விடுமுறையில் வந்த பொதுமக்கள் பஸ் நிலையத்திற்கு நனைந்து கொண்டும் குடைபிடித்தபடியும் மலைக்கோட் அணிந்தபடியும் சென்றனர். சில சாலையோரங்களில் உள்ள பஸ், நிழற்குடை உள்ளிட்டவற்றில் மழைக்காக ஒதுங்கி நின்றன. தற்போது மழை பெய்து வருவதால் கும்பகோணத்தில் பல்வேறு இடங்களில் சாலையோரத்தில் மலைக்கோட்டும் விற்பனை கடைகள் தொடங்கப்பட்டுள்ளன. மலைக்கோட்டின் குறைந்தபட்ச விலை ரூபாய் 250 முதல் அதிகபட்சமாக ரூபாய் 850 வரை விற்பனை செய்து வருகின்றனர். இந்த மழை சம்பா சாகுபடிக்கு பயனுள்ளதாக இருக்கும் என விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.